CNC ஆபரேட்டர்களுக்கு பல்கேரியாவில் வேலை வாய்ப்பு. இந்த வேலைக்கு 600 முதல் 800 ஈரோ சம்பளம் வழங்கப்படும். இந்திய மதிப்பில் சுமார் 50,000 ரூபாய்க்கும் மேல் கிடைக்கும். தங்குமிடம், போக்குவரத்து, மெடிக்கல் ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 10 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். இந்த வேலைக்கு 25 வயது முதல் 38 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ECNR பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். CNC மெஷின் ஆபரேட்டிங் அனுபவம் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். பலதரப்பட்ட இயந்திரங்கள் குறித்த அறிவும், கேலிபர், மைக்ரோமீட்டர் உள்ளிட்ட மெஷர்மென்ட் டூல் பற்றிய அறிவும், ஹை ஸ்பீடு மிஷனரி சம்பந்தப்பட்ட அறிவும் அவசியம். மேலும் ப்ளூ பிரிண்ட், மேனுவல், ஸ்கீமாடிக்ஸ் ஆகியவற்றை படிக்க தெரிந்திருக்க வேண்டும். விருப்பமுள்ளவர்கள் பாஸ்போர்ட் காப்பி, போட்டோ, பயோடேட்டா, சர்டிபிகேட் காப்பி ஆகியவற்றை 9655809510 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.